நான் ஒரு பேர்டோட எக்கு காட்டுறேன். அந்த பேர்டு வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து எல்லோ கலரில், பேக் சைடில் ப்ரௌன் கலரில் இருக்குது. பாருங்கள், பறந்து போகுது. இந்த எக்கை பார்த்து யார் வந்து கரெக்டாக வந்து அந்த பேர்ட் நேம் சொல்கிறீங்களோ அவங்களுக்கு சாய்ராம் ஃபார்ம்லேருந்து கண்டிப்பாக வந்து கரெக்டாக சொல்கிறவங்களுக்கு 100 ருபீஸ் வந்து கூகுள் பே பண்ணுறேன். பார்க்கலாம் எத்தனை பேர் வந்து கரெக்டான ஆன்சர் சொல்கிறீங்களோ. கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டுக்கு வாங்க, பார்க்கலாம் யார் அந்த லக்கி